என்னடா வீடியோ ஒன்றும் வரலன்னு பார்க்காதீங்க. ரொம்ப டைம் இல்லைங்க. ஏன்னா பார்ட் டைம் ஜாப்பு, காலேஜ் அப்படி இப்படின்னு ரொம்ப ப்ரெஷராக போயிட்டுருக்கு. அதனால தான் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. எங்கள் காலேஜ் ஃபர்ஸ்ட் டேயில் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மாதிரி த்ரோ பாலு, அதுக்கப்புறமா வந்து ஷட்டில் கார்க்கு இதெல்லாம் பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் ஒரு பக்கம் போயிட்டு லங்கோரி விளாட்லான்ட்டு லங்கோரி விளையாடிட்டு இருந்தோம். இந்த அக்கா வேறு நான் வேறு அவுட் நின்றுட்டு இருந்தாங்க. சரி ஓகே இருக்கா அப்படின்ட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு ட்ரெஷரன் கேமில் க்ளூ கொடுத்து க்ளூ கண்டுபிடிக்க தெரியாமல் ஃபுல்லாக இதே மாதிரி தாங்க. அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. அவன் அப்படியே கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பண்ணி அப்படியே ஒரு வழியாக இது அப்பா இதெல்லாம் முடிஞ்சிச்சா அப்படின்னு நினச்சிட்டு போனாக்கா, இல்லைப்பா இது மட்டும் இல்லை, இன்னொரு இதுவும் இருக்குது, அதையும் பண்ணு அப்படின்னாங்க. ஐயோ புஷ்அப்ஸ் ஏற்கனவே கை உடஞ்சிருக்கு, நம்ம எங்கடா போட போகிறோம் அப்படின்னு நினச்சேன். அடித்து போட்டேங்க. இப்போ ஒரு 20 அடித்து விட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு போய் இருக்கிற இது தேட போனாக்கா அதுக்குள்ளே வந்து கண்டுபிடிச்சிட்டேங்க. சரி விடுங்க, நமக்கு கிடச்சது அவ்வளோதான். சரி டாட்டா, பாய் பாய், see you.